வெல்கம் டு எவ்ரிடே குக்கிங். இன்னைக்கு நம்ம கடாய் சிக்கன் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது ட்ரை வெரைட்டி சிக்கன். ஸோ ரைஸ்க்கோ பிரியாணிக்கோ இதை சைடாக யூஸ் பண்ணுங்க, செம்மையாக இருக்கும். இந்த சிக்கனோட டேஸ்டே ஃப்ரெஷ்ஷாக வறுத்தரைக்கிற மசாலா தான். இதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் முழு மல்லி எடுத்துக்கோங்க, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மிளகு, ஒரு 5 இல்லைனா 6 கிராம்பு, 2 இல்லைனா 3 சின்ன துண்டு பட்டை. இதெல்லாம் நல்லா வறுத்துக்க போகிறோம். நல்லா வறுத்ததும் இதை கரகரப்பாக அரைச்சி வச்சுக்கோங்க, ரொம்ப மைய அரைச்சிடாதீங்க. அடுத்ததா பேன்ல கொஞ்சமா ஆயில் விடுங்க. இதுல 2 சின்ன துண்டு பட்டை, 3 இல்லைன்னா 4 கிராம்பு ஆட் பண்ணுங்க. அடுத்ததா ஒரு 4 இல்லைன்னா 5 பெரிய வெங்காயத்தை நீள நீளமா கட் பண்ணி இதோட ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு சின்ன வெங்காயமும் யூஸ் பண்ணலாம், சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணா இன்னும் நல்லா இருக்கும். வெங்காயம் லைட்டா வதங்கினதும் அடுத்ததா இஞ்சி பூண்டு விழுது 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இதோட நம்ம ஒரு 4 இல்லைன்னா 5 பச்சை மிளகாய் சேர்க்கலாம், குட்டி குட்டியா நறுக்கி. அடுத்ததா 3 இல்லைன்னா 4 தக்காளி பொடி பொடியா நறுக்கினது, இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இதோட ஒரு 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, இந்த மசாலாலாம் 1 கிலோ சிக்கனுக்கு. ஸோ அடுத்ததா நல்லா கிளீன் பண்ண 1 கிலோ சிக்கனை இதோட சேர்த்துருங்க. மசாலாவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதோட 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்க போறோம். அதாவது சிக்கன் மூழ்கிற அளவுக்கு நீங்க தண்ணி விட்டு இதை மூடி போட்டு நல்லா வேக விடணும். தண்ணி எல்லாம் வத்தி சிக்கன் நல்லா வெந்திருக்கணும், அது வரைக்கும் வேக விடுங்க. அண்ட் தேவைப்பட்டா நடுநடுவே கிளறி விட்டுக்கோங்க. ஸோ சிக்கன் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலாவை இதோட கொஞ்சம் கொஞ்சமா ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமா மசாலாவை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டே வாங்க. பச்சை வாடை போற வரைக்கும் நீங்க நல்லா இதை பரட்டணும். சிக்கன் நல்லா ட்ரையா சூப்பரா வதங்கிடுச்சு. இப்போ இதுக்கு மேல ஒரு கையளவு கொத்தமல்லி, ஒரு கையளவு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இந்த கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் இந்த சிக்கனுக்கு ஒரு நாள் கடாய் சிக்கன் இங்க அப்படி ஒரு வாசத்தோட சூப்பரா ரெடி ஆச்சு. நான் உடனே சாப்பிட போறேன். அண்ட் இந்த டிஷ்ஷை எங்களுக்காக சமைச்சு கொடுத்த மிஸ்ஸஸ் சசிகலா கோவிந்தராஜனுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்.
வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட உங்களை சந்திக்கிறோம். மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.